ஓடி ஆடிய பச்சை வயல் வரப்பிலும் மீன்பிடித்து விளையாடிய நீர்நிலைகளிலும் கண்ணாமூச்சி ஆடிய கொல்லைப்புறத்தினையும் தாண்டி மேல் படிப்புக்காக புண்ணிய கிராமத்தை விட்டு பட்டணத்திற்கு சென்றான் அவன். சில ஆண்டுகள் கழித்து சொந்த ஊர் திரும்பினான். அங்கே, வணக்கம் ஐயா, கம்பம்பட்டிக்கு எப்படி போகணும்? எப்பா, ரொம்ப தாகமா இருக்குது, தண்ணீர் குடிக்கணும் போல இருக்கு. எங்க கேட்கலாம்? நம்ம சின்ன பையனா இருக்கும் போது இங்க ஒரு குளம் இருந்துச்சே ஐயா, இங்க ஒரு குளம் இருந்துச்சே, அது எங்க இப்ப? அட நீ வேற, அதெல்லாம் மூடித்தான் இந்த பெரிய பெரிய கட்டடம் எல்லாம் கட்டி இருக்காங்க. குளமெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, போய் வேலைய பாரு. நம்ம அந்த காலத்துல எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கு? செங்கதிர் தோன்றும் இளமதி காலை சின்னஞ்சிறு துளியாய் தேவதையாய் இறங்கி மண் வாசம் கமகமக்க குளிர் வாடை மேனி உரச பச்சை பட்டாடை புல்லினமாய் உலகத்து உயிர்களுக்கு வாழ்வழித்த முயல் பாட்டு மழையாய் வர இயற்கையின் வளர்ப்பும் செழிப்பாக்க நானிலத்தோர்க்கு வந்தாள் மழையே வரமாய். இயற்கை என்னும் தாய்மடியில் இறைவன் தந்த கொடையாக வாழ்ந்தோம் சிறப்பாய் பிள்ளைகள் நாம். மொழியும் பாட்டும் இயல்பாக பண்பும் எழிலும் உடனாக உழைப்பும் ஒழுக்கமும் கற்பித்து வாழ்ந்தோம் இயற்கை சூழலிலே. ஆனால் இன்றோ நம் தாயும் தாதையும் சீராய் தந்த குளங்களை மறந்தோம். அளவுக்கதிக தண்ணீரை புந்தி தள்ளி வீணாக்கினோம். ஏரி குளங்களை தளமாக்கி வீடுகள் அமைத்து தண்ணீர் பஞ்சம் உண்டாக்கி நாமும் நீரில் மிதக்கின்றோம். காடுகள் மலைகளை அழிக்கின்றோம். மண்ணின் வரமா மழையினையே நாமும் துரத்தி விடுகின்றோம். இனி வரும் காலம் நம் சந்ததிக்கு வேண்டாமோ? உலோபியாய் வாழ்ந்து மடிவோம் நாம், சந்ததி நம்மை தூற்றட்டும்.